hold this please. ஏய், என்னது இது பாவாடை சட்டெல்லாம் புதுசா தச்சு போட்டிருக்கியா? ஏமா, நான் இன்னும் சின்ன குழந்தை நினைப்பா. இது என்னது? இதுவும் நீதான் போட்டியா? சரி, உங்களுக்கு உங்க பொண்ணு கிடைச்சிருச்சு, நமக்கு பையன் கிடைக்கணுமே. சார், அந்த பையன் வேற ஹெட் மாஸ்டர்னு சொல்றீங்க. வைத்தியர் சொன்ன பிரகாரம் அந்த பையன் இல்லைன்னா என் மக சாகர வரைக்கும் புத்தி சுவாதீனம் இல்லாமலே இருந்திருக்கணும். அந்த பையன் மூலமா என் மக குணமாகணும்னு இருந்திருக்கு. இனிமே எதுக்கு சார் வக்கீல், கேஸ், கோர்ட் எல்லாம்? அப்படின்னா கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிக்கிறீங்களா? ஆமா சார். ஓகே, தேங்க்யூ இன்ஸ்பெக்டர், தேங்க்யூ. என்னமாச்சு? அந்த பொண்ணுக்கு பூர்ணமா குணமாயிடுச்சப்பா. வாங்க தம்பி, இப்பதான் வர்றீங்களா? ஐயா, எல்லாம் அவன் செயல். ஆனா தம்பி, நீங்க யாரு? அந்த பொண்ணுக்கும் உங்களுக்கும் போலீஸ் கிளீஸ் எல்லாம் வந்துட்டு போறாங்களேப்பா. அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். இப்ப அவங்க எங்க போயிருக்காங்க சொல்லுங்களேன். டவுனுக்கு போய் இப்ப சாயந்தரம் வண்டியில மெட்ராஸுக்கு போறதா சொன்னாங்கப்பா. யாரோ எம்எல்ஏ போல இருக்கு.
சிந்தையெல்லாம் நிறைந்திட்ட சிங்கனிகர் தலைவனாம் நமது சீனா தானாவை பற்றி ஆனா அவன்னா படிக்காத பிள்ளைகளுக்கு தெரியும் என்றால் அவர்கள் ஆற்றலை அவர் இந்த அவனியில் பெற்றிருக்கிற அபரிமிதமான செல்வாக்கை நான் சொல்ல வேண்டியதில்லை. கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் அமரன் என்றெல்லாம் கரணி போற்றியவன் அமெரிக்க மண்ணில் கரணி பாட புறப்படுகிறார். விஜய் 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 எவ்வளவு மாலை தமாஷ். சீனு சீனு விஜய் சீனு விஜய் விஜய் ராமா ராமா விஜய் என்ன விஜய் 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 சீனு விஜய் சீனு விஜய் சீனு விஜய் யாரோ பைத்தியம் போல இருக்குமா? விஜய் விஜய் சாப்பிடு. விஜய் சீனு விஜய் சீனு விஜய் சீனு விஜய் சீனு விஜய் விஜய் சீனு விஜய் சீனு விஜய் விஜய் சார் என்ன சார்?